எங்களுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிடுங்க. துளசியின் மருத்துவ குணங்கள். மிக சிறந்த மூலிகையான துளசி அதன் மருத்துவ குணத்தால் ஆயுர்வேத மருத்துவத்தில் பெரிதும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. மேலும் இதன் இலைகள் மட்டுமின்றி பூக்களிலும் எண்ணற்ற மருத்துவ குணங்கள் நிறைந்துள்ளது. பெரும்பாலான தென்னிந்திய வீடுகளில் துளசி கட்டாயமாக வளர்க்கப்படும் செடிகளில் ஒன்றாகும். இத்தகைய துளசி செடியை உங்கள் வீட்டில் வளர்ப்பதன் மூலம் பல்வேறு பிரச்சனைகளுக்கு எளிதில் வீட்டிலேயே தீர்வு காணலாம். வளரும் தன்மை. துளசியின் தாயகம் இந்தியா. இது தமிழகமெங்கும் தானாகவே வளரும் தன்மையுடையது. அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுக்கும் பரவியுள்ளது. துளசி விதை மற்றும் இளம் தண்டு குச்சிகள் மூலம் பயிர் பெருக்கம் செய்யப்படுகிறது. இதற்கு வடிகால் வசதியுள்ள குறுமண், செம்மண், வண்டல் மண், களி கலந்த மணற்பாங்கான இருமண், பாட்டு நிலம் தேவை. இது கற்பூர மணம் பொருந்திய இலைகளையும் கதிராக வளர்ந்த பூங்கொத்துக்களையும் உடைய சிறு செடியாகும். மண்ணில் கார அமில நிலை 6.5 முதல் 7.5 வரையும், வெப்பம் 25 டிகிரி முதல் 35 டிகிரி வரையும் இருக்கலாம். மருத்துவ பயன்கள். துளசி இலை மன இறுக்கம், நரம்பு கோளாறு, ஞாபக சக்தியின்மை, ஆஸ்துமா, இருமல் மற்றும் பிற தொண்டை நோய்களை உடனுக்குடன் குணமாக்கும் திறன் உடையவை. சளி, இருமல் உள்ள குழந்தைகளுக்கு துளசி இலை சாறில் தேன், இஞ்சி கலந்து தினமும் 3 வேளை 1 தேக்கரண்டி குடிக்க கொடுப்பதன் மூலம் நல்ல மாற்றத்தை காணலாம். ஆரோக்கியமான மனிதன் துளசி இலையை தினமும் உண்டு வர குடல், வயிறு, வாய் தொடர்பான பிரச்சனைகள் வருவதை தடுக்கலாம். மேலும் இது செரிமானத்தை அதிகரித்து புத்துணர்ச்சியை உண்டாக்குகிறது. காய்ச்சல் உள்ளவர்கள் மாத்திரைகளை போடாமல் துளசி இலையை வாயில் போட்டு மென்று வர காய்ச்சல் குறையும். தொண்டை புண் நீங்க. தொண்டை புண் உள்ளவர்கள் துளசியை நீரில் போட்டு கொதிக்க வைத்து அந்த நீரால் வாயை கொப்பளிக்கும். இவ்வாறு தொடர்ந்து செய்வதன் மூலம் தொண்டை புண் குணமாகும். தலைவலி நீங்க. உடலில் வெப்பம் அதிகம் இருந்தால் தலைவலி வரக்கூடும். அப்படி வரும் தலைவலிக்கு துளசி மிகவும் சிறப்பான நிவாரணியாகும். துளசியை அரைத்து அதில் சந்தன பொடி சேர்த்து கலந்து நெற்றியில் பற்று போட்டு வர நல்ல நிவாரணம் கிடைப்பதோடு உடல் சூடும் குறையும். கண் பிரச்சனைகள் தீர. கண்களில் புண்ணிருப்பின் கடுமையான அரிப்பு, எரிச்சல் ஏற்படும். அப்போது துளசி சாற்றினை கண்களில் ஊற்ற விரைவில் குணமாகும். கருப்பு துளசியின் சாறு கண்களில் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வை தரும். வாய் பிரச்சனைகள். ஈறுகளில் ஏதேனும் பிரச்சனை இருந்தாலோ அல்லது வாய் துர்நாற்றம் வீசினாலோ துளசியை உலர வைத்து பொடி செய்து அதனுடன் கடுகு எண்ணெய் ஊற்றி பேஸ்ட் போல செய்வோம். பின் இதனை ஈறுகளில் தடவி தேய்த்து கழுவி வர வாய் பிரச்சனைகள் நீங்கும். இதய நோயை குணமாக்க. தினமும் காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் துளசி இலையை சாப்பிட்டு வரலாம். அவை இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தி இதய நோய் வரும் அபாயத்தை குறைக்கிறது. சளி, இருமல், கடுமையான சளி மற்றும் இருமலால் அவதிப்படுகிறவர்கள் துளசி இலையை மென்று அதன் சாற்றினை விழுங்கவும். இவ்வாறு செய்வதன் மூலம் நல்ல மாற்றத்தை காணலாம். நீரிழிவு நோய்க்கு நல்ல தீர்வு இந்த துளசி. நீரிழிவு நோயாளிகள் துளசி இலையை சாப்பிட்டு வருவதன் மூலம் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவு குறைந்து இன்சுலின் சீராக சுரக்கப்பட்டு நீரிழிவை கட்டுப்பாட்டுடன் வைக்கும். சிறுநீரக கற்கள். துளசி இலையை சாறு எடுத்து அதில் சிறிது தேன் சேர்த்து குடித்து வர சிறுநீரக கற்கள் மற்றும் சிறுநீரக பாதையில் உண்டாகும் நோய் தொற்றுகள் நீங்கும். மன அழுத்தத்தை குறைக்க. மன அழுத்தம் என்பது தற்போது அதிக அளவில் உள்ளது. மன அழுத்தமில்லாத வாழ்க்கை வாழ வேண்டுமா? அப்போது துளசி இலையை தினமும் சாப்பிட்டு வரவும். துளசியில் உள்ள அடாப்டோஜன் மன அழுத்தத்தை குறைக்க கூடியதாகும். தோல் நோய்கள் நீங்க. துளசி இலையை எலுமிச்சை சாறு விட்டு அரைத்து தோல் நோய்களுக்கு பற்று போடலாம். இவ்வாறு செய்தால் சொறி, சிரங்கு போன்றவை நீங்கும். துளசி இலையுடன் அம்மா பச்சரிசி இலையை சம அளவு அரைத்து பருக்கள் உள்ள இடத்தில் தடவி வர அவை மறையும். சுத்தமான செம்பு பாத்திரத்தில் தேவையான அளவு குடிநீரை ஊற்றி அதில் ஒரு கைப்பிடி அளவு துளசி சேர்த்து 8 மணி நேரம் மூடி வைக்கும். பின் இதனை வெறும் வயிற்றில் தொடர்ந்து 48 நாட்கள் வரை குடித்து வர எந்த நோயும் அணுகாது. தோல் சுருக்கம் நீங்கி நரம்புகள் பலப்படும்.